மை டியர் மக்களே, ஹாப்பி சண்டே. அக்கா வெப்பாலை போட்ட பொடுகு எண்ணெய் தாக்கா இனிமேல் எங்களுக்கு வேணும். டெஃபினட்டாக இனிமேல் வெப்பாலை ரெகுலராக நம்மளோட பொடுகு எண்ணெயில் இருக்குங்க. நான் 2-3 டைம் ட்ரையலெல்லாம் பார்த்துட்டு ஆல்ரெடி ஹிட்டு தான் நம்மளோட டேண்ட்ரஃப் ஆயில். சரி, இதை ஆட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ட்ரையல் பார்த்ததெல்லாம் எனக்கு பெஸ்ட்டாக இருந்ததுனால இந்த வெப்பாலையே தேடினேன். இந்த பையனை எப்படி தொடங்குச்சு தெரியுமா? ராணியை மட்டும் சொல்லிட்டு இருந்தேன், இந்த வெப்பாலை மட்டும் கிடச்சிச்சின்னா போகுது ராணிமை. என்னங்க மேடம், இதை நீங்கள் முதலே சொல்லியிருக்கூடாதா? எங்கள் ஊர் ஃபுல்லாக இதுதானுங்களே அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இந்த வெப்பாலை வந்து மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் நிறைய கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி கூகுளெலாம் நான் பார்த்தேன். அது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் தான் நிறையா அப்படின்ட்டு. நம்ம சிட்டிக்குள்ள இருக்கிறோம், எங்கே போய் தேடுறது? வாங்க ராணிமா, ஒரு நாள் அப்படியே அவுட்டர் அப்படியே போயிட்டு வரலாம் அப்படிங்கும்போது தான் இந்த டாக் வந்து அவங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இது போட்டோன்னே ஆயிலோட கலரே மாறிடுச்சுங்க. காய்ச்சும் போது ப்ளூ கலராக இருந்தது, நல்லா ஆஃப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. ஃபில்டர் பண்ணி பாட்டில் ஊற்றும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலர் ஆயிடுச்சு. இனிமேல் டேண்ட்ரஃப் ஆயிலோட கலர் மாறி தான் வரும். டேண்ட்ரஃப் ஆயில் ஸ்பெஷலாக ஒரு மெத்தடில் யூஸ் பண்ணணும். டெமோ வீடியோஸ் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹெல்தி.